வெல்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் ஸ்னோரிங், அதாவது கொரட்டை விடுற பழக்கம். ஸோ இந்த கொரட்டை விடுற பழக்கம் வந்து நம்ம வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா நம்ம கூட கொரட்டை விட்டு தூங்கியிருப்போம். ஆனால் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு உன்னோட கொரட்டை சத்தனால தான் என்னால் தூங்க முடியலன்னு மாறி மாறி கிண்டல் பண்ணிப்போம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மூணு சிம்பிளான ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இனிமேல் கொரட்டை சத்தமே இருக்காது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லீப்பிங் பொசிஷன். ஸோ இந்த ஸ்லீப்பிங் பொசிஷனை பொறுத்து ஒருத்தவங்களுக்கு ஸ்னோரிங் வரும். இப்போது அவங்க ஃப்ளாட்டாக படுத்து தூங்குறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்னோரிங் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஃப்ளாட்டாக படுத்து தூங்கும்போது நம்மளோட உடல் வடிவமைப்பு வந்து ரொம்ப மாறுபடும். இப்படி மாறுபடும் போது அந்த மூச்சு காற்று போகிற பாதையுமே வந்து அது ரொம்ப மாறுபட வைக்கும். ஸோ எப்படி மாறுபட வைக்கும் அப்படின்னா, நம்மளோட டங்க்கு வந்து அந்த மூச்சு காற்று போகிற பாதையை லைட்டாக போய் அடைச்சிக்கும். ஸோ இந்த பிளாக்கேஜ் வந்து இப்படி லைட்டாக இருக்கனால மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் ஸ்டக் ஆகி வெளியே வரும். அப்போ தான் வந்து அந்த சவுண்டு வந்து நமக்கு வெளியே கேட்குது. ஸோ அதான் வந்து ஸ்னோரிங்காக இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம் இந்த ஸ்லீப்பிங் பொசிஷன் மூலமாக. இனிமேல் வந்து ஃப்ளாட்டாக தூங்காமல் சைடாக தூங்க ஆரம்பித்தோன்னா நம்மளோட டங்க் வந்து இப்படி நம்மளோட மூச்சு காற்று போகிற பாதையை அடைச்சிக்காது. அதனால நமக்கு கொரட்டையே இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டாவதாக என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற பில்லோ. ஸோ இந்த பில்லோ வந்து 4 இன்ச்சஸ் ஹைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எதுக்காக இப்படி நான் 4 இன்ச்சஸ் ஹைட் உள்ள பில்லோவை யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட ஹெட் எப்போவுமே நம்ம தூங்கும்போது 4 இன்ச்சஸ் ஹைட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட மூச்சு காற்றுல எந்த ஒரு அடைப்புமே இருக்காது. அதனால தான் நமக்கு கொரட்டையே வருது. ஸோ இப்படி அடைப்பு இல்லாமல் இருந்தால் நமக்கு கொரட்டை வராது. ஸோ அடுத்த மூணாவதாக பார்க்க போகிற விஷயம், அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குது, இல்லை வந்து அவங்க ஒரு ஆஸ்துமா பேஷண்ட், ஒரு டிபி பேஷண்ட், ஸோ இப்படி ரெஸ்பிரேட்டரி சம்மந்தமான ஒரு நோய் இருக்கிறவங்க. ஸோ இப்படி இந்த நோயெல்லாம் அவங்களுக்கு எப்போ சரியாகுதோ அப்போ தான் வந்து அவங்களுக்கு இந்த கொரட்டை விடுற பழக்கமும் வந்து சரியாகும். ஏன்னா அவங்களுக்கு எதனால கொரட்டை வருது? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன இந்த மூச்சு காற்று போகிற பாதையில் அடைப்பே இருக்கக்கூடாது. இப்படி இந்த ரெஸ்பிரேட்டரி சம்மந்தமாக நோய் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த மூச்சு காற்று போகிற பாதையில் சளி வந்து அடைச்சிருக்கும். ஸோ அப்படி அதை அடைச்சிருக்கும் போது கண்டிப்பாக அவங்க மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த நோயெல்லாம் அவங்களுக்கு எப்போ சரியாகுதோ அப்போ இந்த கொரட்டை சத்தமும் அவங்களுக்கு சரியாயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மெடிக்கலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.